வருதா மாதாஜி? மாதாஜி லைவ் வருதா? ஓகே. லைவ் வருது. ஹரே கிருஷ்ணா. இதுதான் மாதாஜி. வருது மாதாஜி. தேங்க்யூ. அந்த லிங்க் அப்புறமா நம்ம பார்க்கலாம். எட்ல நான் பண்றது 170 தானே மாதாஜி? 71 நீங்க தான் சொல்லணும். சோ பாட்டம் லைன் என்னன்னா சச்சி மாதா வந்து 71. ஓகே, ஆமா 71 முடிச்சிட்டோம். 71 முடிச்சிட்டோம். ஏன்னா என்னால மீட் பண்ண முடியாது அப்படின்னு சச்சி மாதா சொல்றாங்க. ஏன்னா நான் வந்து சாப்பாடு கொடுக்கறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு. அதனால அவர் வந்து அந்த அனுமதி கொடுக்குறாரு அப்படின்றத நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் மாதாஜி. நெக்ஸ்ட் போங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா நேற்று இது வரைக்கும் பண்ணோம். ஏன்னா சன்னியாசி திரும்ப அவங்க வீட்டுக்கு போக கூடாது அப்படின்னு. யாவாத்தாச்சாரியா கிரேஹே நிமானின அவஸ்தானா முனி தீக்ஷா தீனோ சபாகாரே மாகோந்தானா. ஹரே கிருஷ்ணா. ஜாவதாச்சாரிய கிரீஹே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜாவதாச்சாரிய கிரீஹே நிமாஜீர அவஸ்தானா முனி தீக்ஷா திமு சபாகாரே மாகோதான. எனவே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அத்வைத ஆச்சாரியன் இல்லத்தில் எத்தனை நாட்கள் தங்குகிறாரோ அதுவரை நானே அவருக்கு உணவளிக்க விரும்புகிறேன். இந்த தானத்தினை எனக்கு வழங்க வேண்டுகிறேன் அப்படி சச்சி மாதாஜி கேட்க சொல்றாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து நான் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சச்சி மாதா சொல்றாங்க எனக்கு வந்து அதாவது அன்னதானம் வந்து குடுக்கறதுக்கு அனுமதிக்கு சாரிட்டி கொடுங்க அப்படின்னு. பாருங்க அவங்க சாப்பாடு அப்ப வந்து என்னன்னா சண்டை போட்டுட்டு சாப்பாடு கொடுக்கணும்னு. நம்மலாம் இப்ப வந்து சண்டை போட்டுட்டு நான் எனக்கு வேண்டாம் இந்த கெஸ்ட்னு சண்டை போடுறோம். இப்ப வந்து வேணும் அப்படின்னு சண்டை போடுறாங்க. ஹரே கிருஷ்ணா. சுனி பக்த ஜனா கஹே கரி நமஸ்காரா மாதா ரே இச்சா சே சமாத சாபாரா. சுனி பக்தகணி கரி நமஸ்கார மாதாரை இச்சா செய் சம்மத சபாரா. அன்னை சச்சியிடமிருந்து இந்த வேண்டுகோளை கேட்ட எல்லா பக்தர்களும் அவளை நமஸ்கரித்து கூறினர், அன்னையின் விருப்பம் எதுவோ அதனை நாங்கள் அனைவரும் ஒப்புக்கொள்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் வந்து நமஸ்காரம் வச்சுட்டு அம்மாக்கு என்ன செட் ஆகுதோ அதை நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாரா வியாக்ரா தேவி பிரபுர வியாக்ரமணா பக்தகணை கத்ரா கரி பலிலவச்சனா. மாதார வியக்ரத தேஹி பிரபுர விக்ரமண பக்தகண ஏகத்ரகரி பலிலவச்சன. தனது அன்னையின் பேராவலை கண்ட ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சற்று குழப்பம் உற்றார். எனவே அவர் எல்லா பக்தர்களையும் திரட்டி அவர்களிடம் பேசினார். அவர் கொஞ்சம் டென்ஷன் ஆறாரு. ஏன் அம்மா இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவரு அம்மாவை பார்த்து அவர் டென்ஷன் ஆயிட்டு சொல்றாரு, எல்லாரையும் கூப்பிட்டு இப்ப பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னு. தோம சஹராஜ்ஞா விஜ்ஞா சாலிலாம பிருந்தாவனா ஏனனா லீலா விக்னா கைல நிவர்த்தனா. ஹரே கிருஷ்ணா. தோமா சகர அஞ்சா வினய கலை சலைம வீரன் பிருந்தாவனா ஞாதி
narila vigrah kale nivartana. Translation. Sri Chaitanya Mahaprabhu informed them all, without your order, I tried to go to Vrindavana, was some obstacle. However, and I had to return. Hare Krishna Mataji. சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு, உன்னோட என்ன சொல்றது, உன்னோட அனுமதி இல்லாம நான் விருந்தாவன் போகணும்னு நினைச்சேன், அதனாலதான் எனக்கு தடை இருக்கு, அதனால நான் போகவே முடியாம ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு சைத்தன்ய மகாபிரபு. யாத்யாபி சாஹசாமி கரியாச்சி சந்நியாசா ததாபி தோமசபா ஹைலநாஹிபா உத்தாசா. ஹரே கிருஷ்ணா. ஜத்யபிஹ சகசாமி ஹரியஹி சந்நியாசா ததாபி தோமா சபா ஹைடேன ஹிப உதாசா. அன்புள்ள நண்பர்களே, நான் திடீரென்று சந்நியாசம் ஏற்றுள்ள போதிலும் என்னால் உங்களை கண்டுகொள்ளாமல் இருக்க முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்றாரு, இந்த மாதிரி நான் சன்னியாசம் எடுத்துக்கிட்டாலும் என்னால உங்களை கண்டுக்காம இருக்க முடியல அப்படின்னு சொல்றாரு. தோமா சபானா சாதிபா யமாமி ஜீபா மாதாரே தாமாமி சாதிதே நாரிபா. ஹரே கிருஷ்ணா. Toma sabana sadipa javatami jiva madare davatami sadite naripa. அன்புள்ள நண்பர்களே, நான் வாழும் வரை என்னால் உங்களை ஒருபோதும் கைவிட இயலாது, என் அன்னையையும் ஒருபோதும் கைவிட இயலாது. ஹரே கிருஷ்ணன். என்னையும் என்னால உங்களையும் விட முடியாது, அம்னாவையும் விட முடியாது. அதாவது இது பேலன்சிங் நம்மளுக்கு கத்து கொடுக்குறாரு. நம்ம எல்லாம் ஒண்ணு வீட்டை விட்டுருவோம், இல்ல டிவோட்டிஸ விட்டுருவோம், அவர் யாரையுமே விட முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. சன்யாசிர தர்ம நாஹி சன்யாச கரினா நிஜ ஜன்ம ஸ்தானே ராஹி குடும்பலானா. ஹரே கிருஷ்ணா. சன்யாசீர தர்ம நகே சந்நியாச கரிஜா நிஜ ஜன்ம ஸ்தானே ரகே குடும்ப. ஓகே, எல்லாருக்கும் கேள்வி. தேங்க்யூ பிரபு. சாரி, படிக்க. சன்னியாசானவர்கள் சந்நியாசம் ஏற்ற பின்னர் தாம் பிறந்த ஊரில் உறவினர்கள் சூழ்வழிப்பது தர்மம் என்று. ஹரே கிருஷ்ணா மாதா. சொல்றாங்க, சன்னியாசம் எடுத்த அப்புறம் என்னன்னா அவங்க அவங்க பிறந்த ஊர்ல இருக்க மாட்டாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் 5 சன்னியாசி இருக்கு, அதுல ஃபர்ஸ்ட் லெவல் என்னன்னா அந்த ஊர்ல இருப்பாங்க, ஆனா வீட்டுல இருக்க மாட்டாங்க. இவர் அந்த ஊருக்கே போக மாட்டாரு, ஹையர் லெவல்னால. சோ அது அவர் சொல்றாரு. இப்போ உங்க எல்லாருக்கும் கேள்வி. நேத்து கேட்டதா? நேத்து ஏதோ கேள்வி கேட்டேன், திங்க் பண்ணிட்டு வாங்க. அது என்ன கேள்வி? ஹரே கிருஷ்ணா. கேள்வியே வந்துட்டா பதில் எப்படி வரும்? ஹரே கிருஷ்ண மாதாஜி, நேற்றுக்கு என்ன கேள்வி? பஜன கிரியானா என்னன்னு? சித்ரா மாதாஜி கண்ணு எப்படி இருக்கு? பரவாயில்ல மாதாஜி, கொஞ்சம் படிக்க வேணாம். சோ பஜன கிரியா அப்படின்னு அண்ணா என்ன? எஸ் மாதாஜி. ஒரு ஆளு குரு அண்ட் சங்கம் எல்லாம் அவங்களோட இருக்கிற சங்கங்களோட சேர்ந்து இருந்து பஜனை கிருஷ்ணரை பற்றிய ஞானத்தை வளர்த்து கொண்டு அந்த பஜனைகளை வளர்க்க வேண்டும். பஜனை என்ன? இல்ல மாதாஜி, கீர்த்தனங்கள் மாதாஜி 7.1 இருக்கு மாதாஜி. இறைவனின் சேவையில் ஈடுபடுவது, ஹரே கிருஷ்ணா மந்திரம் ஜபிப்பது, ஒழுங்குமுறை கொள்கைகளை கடைபிடிப்பது, இறைவனின் சேவையை உத்தியோகபூர்வமாக தொடங்குவது. அப்புறம் 18.8 பஜனை கிரியா என்பது சாதனா பக்தி, பிரசாத விநியோகம், ஆரம்ப நிலை பக்தன் ஆன்மீக குருவின் கண்காணிப்பின் கீழ் பக்தி தொண்டை தொடங்குதல், குருவின் வழிகாட்டுதலின் கீழ் பக்தி தொண்டை செயலாற்றுதல். 4.10 நல்லா சொல்லிட்டீங்க. 4.10. அப்புறம் இருங்க, பகவான் இல்ல மாதாஜி, பக்தி சேவையை எவ்வாறு செய்வது என கவலைப்படுவது. 7.1 மன்மனா பவ மத் பக்தா. மன்மனா பவ மத் பக்தோ 7.1 இல்ல, 7.1 அது இல்லையா மாதாஜி? 7ல வராது, அது 18ல வரும். மன்மனா பவ மத் பக்தோ மத்யாஞ்சிமாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷ்யசி 6.5 or 6.5 வரும். but that's okay. yes, கலாவதி மாதாஜி, very nice word. மத்திய லீலா மாதாஜி, 20 பஜன கிரியா என்றால் ஒருவன் கவலை அடைகிறான். மத்திய லீலால 22.83.
சோ புதிய பக்தர்களுடன் தொடர்பு கொள்ளும் போது பக்தி தொண்டு வளர்ச்சி பெறுகிறது. முதலில் நம்பிக்கை, பிறகு பக்தர்களுடன் பழகுவது பஜன கிரியா பக்தி சேவையின் செயல்முறையை கற்றுக்கொள்வதை குறிக்கிறது. எஸ், தேங்க்யூ மாதாஜி, வெரி நைஸ் ஒர்க். எஸ், கலாவதி மாதாஜி இல்லன்னு சொன்னீங்களே, என்ன இல்லன்னு சொன்னீங்க மாதாஜி? நீங்க பேசுனீங்க, என்ன சொல்ல வந்தீங்க? இல்ல மாதாஜி, அதாவது பகவானுக்கு செய்த சேவைகள் எல்லாமே அது பஜன கிரியா அப்படின்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னீங்க. வெரி நைஸ். சோ இப்போ நம்ம படிச்சிட்டு இருக்கோமே சைத்தன்யா, இது பஜன கிரியாவா இல்லையா? பஜன கிரியா. ஸ்லோகம் பஜன கிரியாவா, டிரான்ஸ்லேஷன் பஜன கிரியாவா? எல்லாமே பஜன கிரியாதான். பஜனை கிரியாதான். பக்தி செயல்கள் அனைத்தும் பஜன கிரியா மாதாஜி. மாதாஜி, ஸ்லோகம் பஜன கிரியாவா, டிரான்ஸ்லேஷன் பஜன கிரியாவா? ரெண்டு செயலுமே பகவானுக்கு அக்ஷர பத்தி அறிவு, ஸ்லோக பத்தி அறிவு, பாகவதமா இருக்கட்டும், பகவத்கீதையா இருக்கட்டும், எல்லாமே பஜன கிரியா. பேசிக்கலி பஜன கிரியானா எல்லாமே, பஜனை அப்படின்னா எல்லாமே. அதே மாதிரி கீர்த்தனை என்ன ஆகும்? அதே மந்திரம் சொல்றது எல்லாமே சங்கீர்த்தனத்துல வரும். இப்போ நம்ம கீர்த்தனையா இல்லையா? மாதாஜி ஸ்லோகம் கீர்த்தனை தான். கீர்த்தனை மாதாஜி. கீர்த்தனை எல்லாமே நீங்க கிளியரா இருக்கணும். பாடுறத குறிக்கல, கிருஷ்ணரை பத்தி பேசினாலே அதனால அப்படியானாலும் கீர்த்தனை. கிருஷ்ணா என்ன ஆச்சு தெரியுமா, அந்த கதை அப்படின்னு காசப் பண்றதும் கீர்த்தனை. கிருஷ்ணரை பத்தி திட்டுறது, ரைட், ஐயோ இது வருது அது வருது, அதுவும் கீர்த்தனை. சோ வாயை திறந்து எனி ஃபார்ம் கிருஷ்ணா பத்தி இருக்கிறது கீர்த்தனை. ஓகே, கிருஷ்ணருடைய நாம ரூபம் லீலைகளை பற்றி பேசுறதே கீர்த்தனை தான். எஸ், எல்லாமே கீர்த்தனை. தப்பா பேசாம செயல்கள், பக்தி செயல்கள் மாதாஜி பொதுவுல எல்லாமே பஜன கிரியைங்கிறது ஆன்மீக குருவிடமிருந்து பக்தி சம்பந்தமான கற்றுக்கொண்டு செய்யக்கூடிய நியமங்களை கடைபிடித்தல், சாண்டிங் செய்தது. சொல்லி கொடுத்தாங்க பிரேமா மாதாஜியா புஷ்பா மாதாஜி? மாதாஜி கொஞ்சம் சொன்னாங்க, இப்பதான் கிளாஸுக்கு முன்னாடி கேட்டேன் நானு அவங்கள. அவங்க சொன்னாங்க ஆன்மீக குருவோட தொடர்பு இருந்து அந்த சங்கத்துல இருந்தானாக்கா அதுல இருந்து பண்ற எல்லாமே பஜன கிரியான்னு சொன்னாங்க. பிரேமா மாதாஜி. ஓகே, பிரேமா அவங்க நம்பர் தெரியல மாதாஜி, அதான் பேசுறேன். பிரேமா மாதாஜி புஷ்பா மாதாஜிக்கு என்ன ஜாப் கொடுத்தேனா? ஹரே கிருஷ்ணா புஷ்பா மாதாஜி நான் கேட்கல, சாரி மாதாஜி. நான் ஒன்லி பிரேமா மாதாஜிக்கு தான் வாட்ஸ்அப் பண்ணேன். புஷ்பா மாதாஜியோட வாட்ஸ்அப் நம்பர் இல்ல என்கிட்ட. ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி புஷ்பா மாதாஜி கிட்ட நேத்து என்ன சொன்னேன், நீங்க என்ன பண்ணுவீங்க? என்ன மாதாஜி, இந்த ரெண்டு பேர்கிட்ட நேத்து என்ன சொன்னேன் வேலை? அவங்களுக்கு சொல்லி கொடுத்த பேச சொன்னீங்க, எனக்கு நம்பர் இல்ல மறந்து போச்சு மாதாஜி. அப்புறம் இப்பதான் ஒரு 5 நிமிஷம் கிளாஸ்க்கு வரதுக்கு முன்னாடி கேட்டாங்க மாதாஜி. அப்புறம் அவன் எங்கேயோ நோட்டுல எல்லாம் குறிச்சு வச்சிருந்தேன், அதெல்லாம் பார்த்து அவங்களுக்கு இந்த ஒரு பாயிண்ட மட்டும் சொல்லி கொடுத்து இத சொல்லுங்க மாதாஜின்னு சொல்லிட்டேன். மாதாஜி எனக்கு ஞாபகம் இருந்துச்சு, அவங்க நம்பர் தெரியல மாதாஜி, மன்னிச்சுக்கங்க மாதாஜி. சாரி நானும் உங்களை கேட்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா That மாதாஜி. is my mistake. மாதாஜி. மாதாஜி உங்களை டீச்சரா ஹையர் பண்ணோம்ல, நீங்க சொல்ல ஆரம்பிச்சீங்கல்ல டீச்சிங்ல. எப்ப? மல்லிகா மாதாஜி இல்லையா? மாதாஜி மல்லிகா மாதாஜி நீங்க கிளாஸ் எடுக்கறச்சே தார்மிஸ்ரீ மாதாஜியும் அட்டெண்ட் பண்ணிருக்காங்க, நானும் அட்டெண்ட் பண்ணிருக்கேன். இதுல எத்தனை நேரம் நாங்க பேசணும், நீங்க எவ்வளவு நேரம் பேசுனீங்க கிளாஸ்ல? எல்லாம் ஈக்குவலா பேசிட்டு இருக்கோம் மாதாஜி. நீங்க கிளாஸ் எடுக்கறச்சே நானோ இல்ல தார்மிஸ்ரீ மாதாஜியோ பேசணுமா? இல்ல. சோ எதுக்கு நான் சொல்றேன்னா, எப்பவுமே நம்ம நாலேஜ் டீச்சர் ஸ்தானத்துல இருக்கச்சே நம்மளுக்கு ஜாஸ்தி கூட தெரியலாம், அவங்க சொல்றது தப்பா கூட இருக்கலாம். அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்னன்னா, யாருக்காவது சொல்லி கொடுக்கணும்னா அவங்க பிரசன்ட் பண்றாங்கன்னா அவங்களுக்கு சான்ஸ் கொடுக்கணும் பேசுறதுக்கு, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். புஷ்பா மாதாஜி நீங்க சொன்னது எனக்கு நம்பர் இல்லைன்றதும், சித்திரலேகா மாதாஜி இது அக்செப்டட் இல்லை. ஏன்னா இதுவே எக்ஸாம் பேப்பர் அப்படின்னா நீங்க எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் எடுப்பீங்க. சோ கிருஷ்ண கதையிலயும் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். நம்ம எப்படி பிரேமா மாதாஜி ஹோம்ஒர்க் பண்ணி ரெடியா இருந்தாங்களோ அதே மாதிரி எல்லாருமே ஹோம்ஒர்க் பண்ணி ரெடியா இருக்க கூடாது, கனெக்ட் பண்ணி இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். இதுவே சித்திரலேகா மாதாஜி நீங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து, ஏன்னா 2 பேர் சொல்லி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்கன்னா அவங்க நிறைய எஃபர்ட்ஸ் போட்டுருக்காங்க பிரேமா மாதாஜி மாதிரி, நீங்க அவங்க கிட்ட இருந்தும் எடுக்கணும். சோ இதெல்லாம் என்னன்னா எல்லாமே நம்ம கிருஷ்ணர் கிட்ட காட்டுற ஆர்வம். ஓகே, தாரணேஸ்வரி மாதாஜி கிளாஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா உடனே கால் பண்ணுவாங்க 2-3 தடவை. ஓகே, அந்த சந்தேகம் அவங்களுக்கு புரியலன்னா உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்துடுமா, நீ டேக் ஓவர் பண்ணுவாங்க. எதுக்குன்னா
எந்த லெவல்ல இருந்தாலும் நம்ம சீரியஸா இருக்கணும்ன்றது. என்என்டி பிரபு வந்து நீ படிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லாம அவர் என்ன சொல்வாரு, நம்மலாம் படிச்சுட்டு வரணும் அப்படின்னு ஸ்வீட்டா சொல்லுவாரு. அவர் படிக்காமலே கிளாஸ் எடுப்பாரு. ஓகே, பேசிக்கலி என்ன சொல்ல வர்றாரு, நீ ஓபி அடிக்காம ஒழுங்கா படிச்சுட்டு வா அப்படின்றத அவர் அவ்வளவு சமத்தா சொல்வாரு. ரைட், எதுக்கு சொல்றேன்னா இப்ப வந்து ஒருத்தங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்துச்சுன்னா அவங்க அதை நம்ம நிறைவேற்றணும். ஏன்னா எல்லாருமே அதுக்கோசம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க கிளாஸ்க்கு. அதே மாதிரி எல்லாருமே அவங்களுக்கும் சான்ஸ் கொடுக்கணும். லைக் ரேவா மாதாஜி நீங்க சொன்னது கிரேட், ஆனா அவங்க சொல்றச்சே அவங்களுக்கு சான்ஸ் கொடுங்க. அதே தான் நான் வந்து டியூஸ்டே கிளாஸ்லயும் சொன்னேன். ஸ்டூடெண்ட்ஸ் ஆக்சுவலா மத்த டீச்சர்ஸ் அலோவே பண்ண மாட்டாங்க. இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் தான் சொல்ல முடிஞ்சது கடைசி நேரத்துல மாதாஜி. அந்த கடைசி அதை ஒட்டு மட்டும் சொல்லி கொடுத்தா அப்புறம் மீதி எல்லாம் நம்ம சொல்லணுமேன்னு சொல்லிட்டேன். நோ ப்ராப்ளம், இந்த தடவை ஓகே. பட் நான் என்ன சொல்றேன்னா மியூச்சுவலா பாத்துக்கிறேன் மாதாஜி. நான் மோகன்தாஸ் பிரபு கிட்ட கேட்டிருக்கணும் நம்பர், அவருக்கு தான் தெரியும். சாரி மாதாஜி. நோ ப்ராப்ளம், எனக்கு சாரி சாரி. இல்ல இல்ல இது யாருமே கிருஷ்ணாக்கு சாரி. கிருஷ்ணாக்கு சாரி. கிருஷ்ணாவுக்கு தான் சாரி சொல்றேன் நான். எனக்கு கில்ட்டியா இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கோலோகம் என்ட்ரிக்கு இது வேணும் அப்படின்னா விழுந்தடிச்சு பண்ணுவோமா? சோ எல்லாமே இது வந்து நம்ம எவ்வளவு ஆர்வம் காட்டுறோம்ன்றதுல இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு நேற்று சித்திரலேகா மாதாஜி கண்ணு ப்ராப்ளம் இருந்தோம் எக்ஸாம் எழுதினாங்க. அது ஒரு விதத்துல பிளஸ் பாயிண்ட். பட் பிளஸ்னா பயஸ் கிரெடிட்ஸ் ஹெவன், தப்பு பண்ணா ஹெல்ன்ற மாதிரி தான். ஒரு கிரெடிட்ஸ் நல்லது பண்ண மேல போறச்சே ஏதாவது ஒரு மிஸ் ஆகிற ஆப்பர்ச்சுனிட்டி விடவே விடாதுங்க. அப்படியே இழுத்து பிடிச்சி எடுத்துக்கணும். சரிங்களா? சோ இப்ப நம்ம ஹரே கிருஷ்ணா. Translation. Make some arrangements so that I may not leave you, and at the same time people may not for remaining with relatives after taking sannyasa. Hare Krishna. அரேஞ்ச்மெண்ட் பண்ணு, அதனால நான் விட மாட்டேன். அட் த சேம் டைம் வந்து மக்களும் வந்து உன்னை பழி சுமத்த மாட்டாங்க. அதனால வந்து ரிலேட்டிவ்ஸோட சன்னியாசம் அதை என்ன சொல்றாருன்னா, நீ அரேஞ்ச்மெண்ட் பண்ணு, நான் உன்னையும் விடக்கூடாது, அட் த சேம் டைம் அவங்களையும் விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி. இப்போ நம்ம பண்ற மாதிரி நம்ம மேங்களூர்ல வந்து ஃபேமிலியோட வந்தாலும் தனியா ஒரு ரூம்ல இல்லாம நம்ம இருக்கிற டிவோட்டிஸ் ரூம்லயே இருக்கும் இல்லையா, பக்கத்து ரூம்லயோ. சோ இருக்கிறதோ இருக்கும், அட் த சேம் டைம் நம்ம கான்டாக்ட்லயும் இருக்கும். அந்த மாதிரி ரெண்டும் பேலன்ஸ் பண்றாரு. ஹரே கிருஷ்ணா. சுனியா பிரபுரயை மதுர வச்சன சச்சி பாஷா ஆச்சாரியாதி கரில கமனா. மதுர வச்சன சசி பாஷை ஆச்சாரியாதி கரில கமனா. சைத்தன்ய மகாபிரபுவின் கூற்றை கேட்டு அனைத்து பக்தர்களும் அத்வைத ஆச்சாரியரின் தலைமையில் அன்னை சச்சியினை அணுகினர். ஹரே கிருஷ்ணா. அத்வைத ஆச்சாரியா தான் லீடர். அத்வைத ஆச்சாரியா ஸ்மார்த்தா பிராமி. அப்படி இருக்கச்சே பரமஹம்சாவா இருக்கிற நாடோடியாவும் அது என்ன அவதூதாவும் இருக்கிற நித்யானந்தாவை அவர் அக்செப்ட் பண்றாருன்னா அவரோட பக்தி அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதுதான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா நித்யானந்தா பிரபு வந்து பிராமண குடும்பத்துல பிறந்தது எங்கேயுமே சொல்ல மாட்டாரு. நமக்கு ஸ்டார்டிங்ல தான் நமக்கு இன்ட்ரோடக்ஷனே தவிர அவர் வாயால வந்ததே இல்லை. அதனால அவர் வந்து என்ன குலம்னு கூட தெரியாது. அதான் சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு, அவர் குலம் என்ன கோத்திரம் என்ன அப்படின்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. நிவேதனாந்தாதே சகல காகிலா சுனி சச்சி ஜகன் மாதா கஹிதே லாகிலா. நிவேதன தாரே சகல ககிலா சுனி சசி ஜகன் மாதா கஹிதே லாகிலா. சைத்தன்ய மகாபிரபுவின் கூற்றினை அவர்கள் அன்னை சச்சியிடம் முன்வைத்த போது அகிலத்தின் அன்னையான அவள் பேசத் தொடங்கினாள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு, அம்மா சச்சி நீங்க ஒண்டி இல்ல, இந்த உலகத்துக்கே வந்து நீங்க தான் டீச்சர் அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நீங்க தான் ஸ்லோகம் படிக்கணும். மோகன்தாஸ் பிரபு அவ்வா இல்ல அடுத்தது 181 வந்திருக்கா இல்லையா மாதாஜி? மாதாஜி எவ்வளவு பெருசு இது இந்த ஸ்லோகம்? அது கொஞ்சம் பெருசு மாதாஜி. பெருசு மாதாஜி. நோ ப்ராப்ளம். படிச்சிடுறேன் மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. நம்ம நாளைக்கு படிக்கலாம். மோகன்தாஸ் பிரபு ஏதோ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும்னாரு. என்ன நீங்க பண்றீங்க? கட் பண்ணிடுவா மாதாஜி. அவ்வளவுதானே மாதாஜி இன்னைக்கு கல்பதருகேஷ்ட கிருபா குறிச்சு வச்சுக்கிறேன். पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव जय श्रीला प्रभुपाद की जय। नमाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा। மோகன்தாஸ் பிரபு நீங்க பேசுறீங்களா? ஐ அம் அவுட் சைட். மாதாஜி லைவ் ஆஃப் லைவ் பண்ணிடவா? ஸ்டாப் பண்ணிடுங்க மல்லிகா மாதாஜி. थैंक यू so much. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण हरे कृष्णा माता जी எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா பிரபுஜி மாதாஜி ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா